தாயின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் அப்லோட் செய்ய சொல்லி சகோதரெல்லாம் கேட்டிருந்தீங்க. எல்லாருக்காகவும் தயிர் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, கொத்தமல்லி சாதம் எல்லாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் செஞ்சு காமிக்க போகிறேன். சட்டுன்னு தயிர் சாதம் செய்கிறத பார்க்கலாம் வாங்க. தயிர் சாதத்துக்கு 1 கப்பு தயிர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு நிறைய வேணும்னா அப்படியே தயிரை சேர்த்துக்கிறங்க. புளிப்பு கம்மியாக வேணும்னாக்கா பாதி தயிரும் பாதி பாலும் சேர்த்துக்கிங்கன்னா புளிப்பு சரியாக இருக்கும். அதே மாதிரி எடுத்துக்கலாம். நான் இப்போ தயிர் மட்டும் சேர்த்து செய்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. முதல்ல கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் மிளகாய், வரமிளகாய், கொஞ்சம் முந்திரி பருப்பு. பருப்பெல்லாம் கோல்டன் கலராக வரணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு. எல்லாம் நல்லா முருகிடுச்சு. தயிர் சேர்த்துக்கிறோம். ஸ்டவ் அணைச்சிடணும். இப்போ 1 கப் சாதத்தை சேர்த்துக்கணும். நல்லா கலந்தாச்சு. இது சாதாரண தயிர் சாதம், வெறும் தயிர் சாதம். நம்ம விருப்பப்பட்டால் இந்த கேரட் துருவலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க நெத்திலி கருவாடு பொரிக்க போகிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. முதல் மிளகாய் சேர்த்துக்குருவோம். நெத்திலி கருவாட்டை சேர்த்துக்குருவோம். இந்த நெத்திலி கருவாடு கால்சியம் சத்து உள்ளது, அதிகம் கவிச்சு இருக்காது. அதனால் நம்ம எங்கே வேணாலும் கொண்டு போய் சாப்பிட்லாம். நல்லா எண்ணெய் சூடானோன்னு தான் போடணும். அப்போ தான் மொறுன்னு இருக்கும். இது தலையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ண கருவாடு, அதனால் அப்படியே யூஸ் பண்ணிட்டேன். ரொம்ப சீக்கிரம் முறியிடும் இந்த கருவாடு. அவ்வளோதான், எடுத்துடலாம். எல்லோரும் கருவாடு சாப்பிட மாட்டாங்க. கருவாடு சாப்பிடாதவங்களுக்காக 4 மிளகாய் வத்தல், 4 மிதுக்க வத்தல், கொஞ்சம் சுண்டக்காய் வத்தல் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம். இன்னும் சூடாயிடுச்சு. வத்தலை போடலாம். நல்லா முறியடிச்சு வத்தல் எடுத்துடலாம். கமகமான வாசனையான தயிர் சாதம், கருவாடு பொரியல், வத்தல் பொரியலாம் செஞ்சாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு 2வது வகையாக வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். 3 அளவு, இந்த 100 கிராம் படியில் 3 அளவு அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கேன். செய்யலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குருவோம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு 2 ஏலம், 2 பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கிறோம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்குருவோம். கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா வெங்காயம் சீக்கிரம் வெந்துடும். உப்பு சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டில் 2 கிராம்பு, 2 ஏலம், 2 பட்டை வச்சு அரைச்சிருக்கிறேன். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி அந்த எண்ணெயே பிரிகிற மாதிரி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டை நல்லா வேக விட்டணும். அப்போ தான் அந்த பிரியாணி வாசனையாக இருக்கும். நமக்கு நெஞ்சுக்குள்ளே காந்தவும் இருக்காது. இப்போது பட்டாணி கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அந்த பட்டாணியை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் கேரட்டு, தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா, ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் மல்லிக்கீரை எல்லாத்தையும் சேர்த்துருவோம். ஒரு கப்பு தயிர், எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். திறந்து கிண்டி விடலாம்.
கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெயிலேயே வேகட்டும். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போது இதில் 3 அளவு அரிசி எடுத்தோம்ல, இதில் 6 அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ அரிசியை சேர்த்துருவோம். அரிசி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். உப்பு இன்னும் கொஞ்சம் போடணும். ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு மூடி போட்டு மூடலாம். குக்கர் மூடி போடணும். சும்மாவே வேகட்டும். அரிசி சேர்த்து ஒரு கொதிக்கு மூடி வச்சுட்டோம். திறந்து பார்க்கலாம். நல்லா பிரண்டு வந்துடுச்சு. கொஞ்சம் முந்திரி பருப்பு நசிச்சு வச்சுருக்கேன், அதை தூவி விட்டுடலாம். கொஞ்சோண்டு தேங்காய் பால், ஒரு 3 சில்லு அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அரை எலுமிச்சம்பழத்தில் சாறு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். கடைசியாக ஒரு தடவை உப்பு பார்த்துக்கணும். உப்பு சரியாக இருக்குது. மூடி வேக வச்சிடலாம். குக்கர் மூடியை போட்டு மூடி ஒரு விசிலுக்கு வச்சா போதும். ஏன்னா ஒரு விசில் அளவுக்கு சோறு வெந்துருச்சு. ஒரு விசிலுக்கு வச்சுட்டு இறக்கி ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் திறந்து பார்க்கணும். குக்கர் இறக்கி ஆவி அடங்கி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பிரியாணி. சுவையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் பிரியாணிக்கு பொரிச்ச இறால் வச்சுருக்கேன், தொட்டுக்க கேரட் சட்னி வச்சுருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை செஞ்சுக்கிறேங்க. சிக்கன் வேணும்னா நீங்கள் சிக்கன் ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்த ரெசிபியை பார்க்கலாம். 3வது ரெசிபிக்கு கொத்தமல்லி சாதம் செய்யலாம். கொத்தமல்லி சாதத்துக்கு கொஞ்சம் ஒரு கப் அளவு கொத்தமல்லியை அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு மிளகாய் போட்டுக்கணும். கொஞ்சம் இஞ்சி, இந்த அளவு இஞ்சி போட்டால் போதும். இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அடுப்பில் எண்ணெய் காயுது. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். முதல்ல கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, 2 மிளகாய், ஒரு மிளகாயை 2ஆக கிள்ளி போட்டிருக்கேன். இதில் மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா கூட சேர்த்துக்கிடுங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. இப்போது வெங்காயத்தை கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருவேன். அதான் ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவேன். நல்லா வதங்க விட்டுருவோம். வெங்காயம் கேரட்டு எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச கொத்தமல்லி இருக்குல்ல, இதை சேர்த்துக்கிறோம். தண்ணி சத்து போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் தண்ணி சத்து மாறிடுச்சு, இன்னும் நல்லா மாறணும். அப்போ தான் நம்ம சாதம் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. அந்த ஈரச்சத்து இல்லாமல் வதக்கிடணும். ஈரச்சத்து நல்லா மாறிடுச்சு. அந்த கொத்தமல்லி இஞ்சி எல்லாம் பச்சை மிளகாலாம் சேர்ந்து முருகி அழகான வாசனை வரும். அந்த மாதிரி வந்துடுச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சுருக்கேன், அந்த சாறையும் சேர்த்துடலாம். சோறு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துருவேன். இதில் கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து சாப்பிட்லாம். 3வது ரெசிபியாக கொத்தமல்லி சாதம் செஞ்சுருக்கேன். இதுக்கு தொட்டுக்க வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுருக்கு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி கணவாய் கறி செஞ்சதுனால அதையும் கூட வச்சுருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்ல.
இந்த வீடியோவில் 3 வகையான சாதங்கள் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வெளியூருக்கு போகும்போதெல்லாம் ஹோட்டல்லையே சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சுட்டு போய் தான் சாப்பிடுவோம். அதையே தான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். செஞ்சு பாருங்கள். இறைவன் நாடினால் புதுவை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.